இளமையில் கரம் பிடித்தோம். காதல் திருமணம் அல்ல, பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். நீயும் நானும் முகமறியாமலே நேசிக்க தொடங்கிவிட்டோம். நித்திரையில் கூட உன் நினைவுகள்தான். அவ்வளவு அன்பு எப்படி வந்தது என்பதை ஒரு பொழுதேனும் அறியேன். திருமணம் முடிந்தது. புதிதாய் உறவுகள் வந்த ஆனந்தம். நிறைகள் குறைகள் என்னை சூழ்ந்தன. கஷ்டமும் இன்பமும் என்னை கரைத்தன. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் நாம் இருவரும் சேர்ந்து பயணிக்க தொடங்கினோம். என் குறைகள் அனைத்தையும் நீ ஏற்றுக்கொண்டாய். உன் குறைகள் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டேன். புரிதல் என்பதே இதுதான் என்பதை நாம் இருவரும் புரிந்து கொண்டோம். கஷ்டங்களில் நம் கரம் பிடித்து பழகிக்கொண்டோம். இன்பத்தில் நாம் இதில் சேர்த்து நின்றோம். காலங்களும் கடந்தன. நம் பிள்ளைகளும் நம்மை கடத்தின. ஒவ்வொரு நாளையும் நாம் இருவரும் பிரியாமலே நகர்ந்து கொண்டு சென்றோம். முதுமையில் தனித்திருக்கிறோம். நீயும் நானும் சேர்ந்திருப்பதால் என்றுமே நாம் இருவருக்கும் குறையேதும் இல்லை. மிகவும் ஆழமான தம்பதியாகவும் அன்பான தம்பதியாகவும் இவ்வுலகிற்கு எடுத்து காட்டாய் வாழ்ந்தோம். நம் நிழல்படம் ஒவ்வொன்றும் நம் அன்பின் வயோதிகத்தை காமித்து கொண்டிருக்கின்றன. அன்பின் ஆழம் என்பது எத்தனை வருடங்கள் என்றால் நாம் திருமண வருடத்தை காண்பிக்கலாம். அதைவிட 100 மடங்கு அன்பை சுமந்து கொண்டுதான் என்று நீயும் நானும் கைப்பிடித்து நடந்து கொண்டிருக்கின்றோம். உனக்கு கைத்தடியாய் நானும், எனக்கு கைத்தடியாய் நீயும். வேறு யாரும் துணை தேவையில்லை. கடவுளிடம் வேண்டுவது ஒன்றை மட்டும்தான், என்னுயிரும் உன்னுயிரும் சேர்ந்து இன்னுயிர் மண்ணுக்குள் புக வேண்டும் என்பதை. என்னை விட்டு நீ வாழ்ந்தால் உயிர் வாழ மாட்டாய், உன்னை விட்டு நான் வாழ்ந்தால் உயிர் பெற மாட்டேன். இருவரும் இணைந்தே வாழ்வோம் இம்மண்ணுலகை விட்டும்.